ஃபைனலாக புது டிசியோட சூப்பர்மேன் படத்துக்கான ட்ரைலர் ரிலீஸ் ஆகிடுச்சு. நேரத்துக்கு எல்லாருமே இந்த ஒரு ட்ரைலரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரைலரோட ஃபுல் பிரேக் டவுன் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க ப்ளீஸ் போய் செக் பண்ணிட்டு வந்துருங்க. உண்மையிலே இந்த ஒரு ட்ரைலர் தரமாக இருக்கு. ஜேம்ஸ் கன் வேற மாதிரி பண்ணியிருக்காப்ல. அடுத்த வருஷம் ஜேம்ஸ் கனோட ஒரு தரமான சம்பவம் இருக்கு. டிசி ஃபேன்ஸுக்குலாம் ஒரு மிகப்பெரிய விருந்தே காத்துக்கிட்டு இருக்கு. பாப்போம் ஜேம்ஸ் கன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு. சூப்பர்மேன் படத்தோட ட்ரைலர்ல சூப்பர்மேனை தவிர்த்து எக்கச்சக்கமான மற்ற சூப்பர் ஹீரோஸையும் வில்லன்ஸையும் ஒரு மான்ஸ்டரை கூட காட்டியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் விட சூப்பர்மேனோட சூப்பர் டாக் கிரிப்டோவை காட்டியிருப்பாங்க. கிரிப்டோவை பிரசன்ட் பண்ண விதம் பார்க்கறதுக்கு சூப்பராகவும் கியூட்டாகவும் பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. ஆனா கிரிப்டோ பூமியை சேர்ந்த ஒரு உயிரினம் இல்ல. சூப்பர்மேனோட கிரிப்டோனியன் உலகத்தை சேர்ந்த ஒரு சூப்பர் டாக் தான் இந்த கிரிப்டோ. அந்த வகையில கிரிப்டோக்கும் சூப்பர்மேனுக்கும் என்ன சம்பந்தம்? கிரிப்டோ எப்படி பூமிக்கு வந்துச்சு? சூப்பர்மேன் கிட்ட இருக்கிற மாதிரி எக்கச்சக்கமான சூப்பர் பவர்ஸ் எல்லாம் கிரிப்டோ கிட்ட இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு எல்லாத்தையும் மொத்தமா டிஸ்கஸ் பண்ணிடுவோம். அப்படி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுங்க. வீடியோவை கேக் ஆஃப் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜேம்ஸ் கன் இந்த சூப்பர் டாக் கிரிப்டோவை புது டிசியோட சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ல கூட்டிட்டு வரதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஜேம்ஸ் கன் அவரோட ரியல் லைஃப்ல வளர்க்குற அவரோட செல்ல டாக் தான். அவர் வளர்க்குற அவரோட செல்ல டாக்கை இன்ஸ்பயர் வச்சுதான் சூப்பர் டாக் கிரிப்டோவை டிசி சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ல கூட்டிட்டு வந்திருப்பாரு. இதை ஜேம்ஸ் கன் அவரே ஒரு தடவை சொல்லியிருப்பாரு. சப்போஸ் ஜேம்ஸ் கன் அவரோட ரியல் லைஃப்ல ஒரு செல்ல பிராணியா ஒரு டாகா வளர்த்திருக்காம கேட் ஹார்ஸ் அப்படின்னு வேற ஏதாவது பெட்ஸை வளர்த்திருந்தாருன்னா கிரிப்டோக்கு பதிலாக அவரோட ரியல் லைஃப்ல வளர்த்த பெட்ஸை டிசிக்குள்ள கூட்டிட்டு வந்திருப்பாரு. சூப்பர் பெட்ஸ் அப்படின்னு சூப்பர் டாக் கிரிப்டோ மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்கமான சூப்பர் பெட்ஸ் இருக்கு. சூப்பர் கேட், சூப்பர் ஹார்ஸ் அப்படின்னு இன்னும் நிறைய இருக்கு. எல்லா பெட்ஸ் கிட்டையும் கிரிப்டோ கிட்ட இருக்கிற மாதிரி சூப்பர் பர்சனா இருக்க தான் செய்யுது. சப்போஸ் ஜேம்ஸ் கன் அவரோட ரியல் லைஃப்ல ஒரு டாகா வளர்க்கறதுக்கு பதிலாக ஒரு கேட்டை வளர்த்திருந்தாரு அப்படின்னா சூப்பர்மேன் கூட கிரிப்டோவை பாக்குறதுக்கு பதிலாக சூப்பர்மேன் கூட ஒரு சூப்பர் கேட்டை தான் பார்த்திருப்போம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிகாஸ் ஜேம்ஸ் கன் அவரோட ரியல் லைஃப்ல வளர்த்த ஒரு டாகை இன்ஸ்பயர் வச்சுதான் சூப்பர் டாக் கிரிப்டோவை சூப்பர்மேன் கூட கூட்டிட்டு வந்திருக்காரு. கிரிப்டோவை தவிர்த்து மத்த ஏதாவது சூப்பர் பெட்ஸ் ஜேம்ஸ் கன் சூப்பர்மேன் கூட கூட்டிட்டு வந்திருந்தாருன்னா அது சூப்பர்மேன் கூட பெர்ஃபெக்ட்டா மேட்சா இருக்குமான்னு தெரியல. ஆனா என்ன கேட்டா சூப்பர் டாக் கிரிப்டோ தான் சூப்பர்மேனுக்கு ஏத்த ஒன் ஆஃப் த பெஸ்ட் காம்பினேஷனா இருக்குன்னு சொல்லுவேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சூப்பர்மேன் கூட கிரிப்டோவை தவிர்த்து மத்த ஏதாவது சூப்பர் பெட்ஸை கூட்டிட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர்மேன் கிட்ட இருக்கிற மாதிரி சூப்பர் பவர்ஸ் கிரிப்டோ கிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னா கிரிப்டோவால பார்க்க முடியும். அதால ஹீட் விசன், எக்ஸ்ரே விசன் அப்படின்னு சில முக்கியமான பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியும். அட்வென்ச்சர் காமிக்ல தான் இந்த கிரிப்டோ முதல்ல தோன்றி இருக்கும். சூப்பர்மேன் பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி சூப்பர்மேன் குழந்தைய கிரிப்டோனியன் உலகத்துல இருக்கும்போது சூப்பர்மேனோட அப்பா சூப்பர்மேன் குழந்தையா இருக்கும்போது அவரோட பாதுகாப்புக்காக அவர் குழந்தையா இருக்கும்போது அவர் கூட சேர்த்து கிரிப்டோவை வளர்த்துட்டு வந்திருக்காரு. சூப்பர்மேனும் கிரிப்டோவும் ரெண்டு பேரும் வளர்ந்துட்ட அப்புறம் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா மாறி இருக்காங்க. சூப்பர்மேன் பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி கிரிப்டோனியன் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்கும்போது சூப்பர்மேன் ஒரு ஷிப் வழியா பூமிக்கு வந்து சேருவாரு. அந்த ஷிப்ல சூப்பர்மேன் மட்டும் பூமிக்கு வராம சூப்பர்மேன் கூட சேர்ந்து கிரிப்டோவும் பூமிக்கு வந்ததா காமிக்ல சொல்லப்பட்டிருக்கு. சூப்பர்மேன் படத்துக்கான ட்ரைலர்ல ஒரு சீன்ல நோட் பண்ணி பாத்தீங்கன்னா சூப்பர்மேன் ஒரு உடஞ்சு போன ரோபோட்டை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு சீக்வன்ஸ்ல காட்டியிருப்பாங்க. சூப்பர்மேன் எதுக்காக ஒரு உடஞ்சு போன ரோபோட்டை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு யாராவது யோசிச்சு பாத்தீங்களா? அதுக்கான காரணம் மேன் ஆஃப் ஸ்டீல்ல கிரிப்டோனியன் அழிஞ்சிட்டு இருக்கும்போது சூப்பர்மேன் ஒரு ஷிப் வழியா பூமிக்கு வந்து சேருவாரு. அந்த ஷிப்ல சூப்பர்மேன் மட்டும் இல்லாம அவர் கூட ஒரு ரோபோட்டும் இருக்கும். சூப்பர்மேன் வளர்ந்து வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒருத்தர மாறிட்ட அப்புறம் அந்த ரோபோட் கிட்ட கேட்டு அவரோட உலகம் கிரிப்டோனியன் அழிஞ்சதை பத்தியும் கிரிப்டோனியன் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுப்பாரு. பிகாஸ் சூப்பர்மேன் குழந்தையா இருக்கும்போதே பூமிக்கு வந்து சேர்ந்துருவாரு. அப்படி இருக்கும்போது அவரோட உலகம் எப்படி இருந்துச்சு, எப்படி அழிஞ்சிச்சு அப்படின்றத பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. இது எல்லாத்தையுமே சூப்பர்மேன் அந்த ரோபோட் கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுப்பாரு. அந்த ரோபோட் சூப்பர்மேன் பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருந்த இந்த ரோபோட்டா கூட இருக்கலாம். இந்த ரோபோட்டோட பேரு என்னன்னா கெலக்ஸ்ன்னு நினைக்கிறேன். 100% கன்ஃபார்ம் தெரியல, கெலக்ஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சாட்ல உங்களுக்கு இன்னொரு டவுட் வந்திருக்கலாம். சூப்பர்மேன் எதுக்காக ஒரு உடஞ்சு போன ரோபோட்டை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கலாம். அதுக்கான காரணம் சூப்பர்மேன் கிரிப்டோனியன்ல இருந்து பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் பிறந்த கிரிப்டோனியன் உலகம் மொத்தமா அழிஞ்சிடுச்சு. பூமிக்கு சூப்பர்மேனோட ஒரு கிரிப்டோனியன் உலகத்துல இருந்து வந்த ஒரு உயிரினம் அப்படின்னா அது சூப்பர்மேன் ஒரு ஷிப்ல அவரோட கிரிப்டோனியன் உலகத்தை பத்தி எல்லாமே தெரிஞ்ச அந்த ரோபோட்டும் தான். அந்த ரோபோட் உடஞ்சு அழிஞ்சு போனதை பார்த்து தான் நம்ம சூப்பர்மேன் தன்னோட உலகத்தை சேர்ந்த கடைசி ஒரு உயிரினமும் அழிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சூப்பர்மேன் அந்த உடஞ்சு போன ரோபோட்டை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் தான் சூப்பர்மேன் அவரோட ஷிப்ல இந்த ரோபோட் அழிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட ஷிப்ல கிரிப்டோ இருக்கிறத கண்டுபிடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்படிதான் கிரிப்டோ பூமிக்கு வந்திருக்கதா சூப்பர்மேன் படத்துல காட்ட போறாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர்மேனோட பவர்ஸ் கிரிப்டோ கிட்ட இருக்கிறதுனால சூப்பர்மேனோட பவர் கிரிப்டோ இருக்குமா இல்ல சூப்பர்மேனோட பவர்ஸ்க்கு ஈக்குவலா கிரிப்டோ இருக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா அப்படி கிடையாது. நான் சூப்பர்மேனோட பவர்ஸ் எல்லாம் கிரிப்டோ கிட்ட இருந்தாலும் சூப்பர்மேன் தான் டிசி யூனிவர்ஸ்ல இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான சூப்பர் ஹீரோ. பிகாஸ் ஹி இஸ் சூப்பர்மேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட சூப்பர்மேனை நம்ம ஜேம்ஸ் கன் அடிச்சு ஓரமா படுக்க போட்டாரு. பொறுத்திருந்து பாப்போம். ஜேம்ஸ் கன் ஏதோ பெருசா பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஜேம்ஸ் கன் என்னதான் பண்ணிருக்காரு அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சூப்பர்மேன் படத்துக்கான ட்ரைலர் ரிலீஸ் ஆகி நேரம் வரைக்கும் அதிகப்படியான பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு. டிசி ஃபியூச்சர்ல ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் வளரணும்னு நம்பிக்கை இருக்கு. எனவே அப்படி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.